Hello guys, welcome back to our channel. நம்ம சேனல் முதல் முறையா பார்க்கறதா இருந்தா நம்ம சேனல் நேம் வந்து Ebikess. மறக்காம நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அப்பதான் வந்துட்டு நாங்க வந்து இன்னும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட நண்பர்னா சப்ஸ்கிரைபர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, ப்ரோ BattRe அப்படிங்கிற பைக் மாடல் வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து போட போகிறோம். அந்த BattRe அப்படிங்கிற ஒரு மாடல் கூட இனிக்மாவோட ஆம்பியர் அந்த ரெண்டு பிராண்டோட மாடலையும் வந்து நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். ஏன்டா BattRe தானே அவர் கேட்டார், எதுக்குடா இனிக்மாவோட ஆம்பியரையும் கம்பேர் பண்ணுற அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா ரெண்டுமே வந்து சிமிலராக தாங்க இருக்கும். அதுக்காக தான் ரெண்டையுமே கம்பேர் பண்ண போகிறேன். ரெண்டில் எது பெஸ்ட்டோ வந்து நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிக்கோங்க. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம நண்பர் கேட்டார்ல, இப்போ BattRe அப்படிங்கிற மாடல் தான். அந்த BattRe அப்படிங்கிற பிராண்டோட மாடல் நேம் வந்து பார்த்திங்கன்னா லோ ஈவி. அந்த மாடல் நேம் வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் சார்ஜ் போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்னா, நீங்கள் சிங்கிள் சார்ஜுக்கு உங்களுக்கு வந்து 60 to 70 ரேஞ்ச் சொல்லியிருப்பாங்க. ஒரு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்து அக்யூரேட்டாக கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா வந்து 63 கிலோமீட்டர் வந்து கிடச்சிருக்கு ஒரு சார்ஜுக்கு நம்ம வந்து இந்த பைக்கை ஓட்டினா. அண்ட் அதுக்கு மட்டும் இல்லாமல் அது கூட நீங்கள் வந்து அதோட ஃபஸ்ட் மோடு, செகண்ட் மோட், தேர்ட் மோட் இருக்குது. அந்த வண்டிலையும் அந்த மோடு இருக்குது. இந்த BattRe லோ ஈவி மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் ஸ்பீடு வந்து 35 வரைக்கும் போகும். அண்ட் அதோட மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 60லேருந்து 70. அதில் யூஸ் பண்ணியிருக்க BattRe என்ன அப்படின்னா, நம்ம இப்போ கம்பேர் பண்ண போகிற ரெண்டு பைக்கில் இந்த பைக்கில் மட்டும் தான் வந்து இந்த டிஃப்ரெண்ட் BattRe வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் அப்படிங்கிற BattRe வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, அப்படி லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் BattRe அப்படின்னா என்னடா, அப்படி எதுக்காக வந்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க லித்தியம் அயன் யூஸ் பண்ணாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் வந்து லித்தியம் அயனோட ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் BattRe வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரியில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த பேட்டரியிலே வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே இருக்கும், எவ்வளோ வோல்ட் பேட்டரி இன்னும் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ சார்ஜ் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அந்த பேட்டரியிலே பார்த்துக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் வந்து BattReயோட லோ ஈவி மாடலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் அந்த BattRe லோ ஈவி மாடல் வந்து எங்கெங்கே கிடைக்கும்னா, கோயம்புத்தூர், சேலம், சென்னைன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இன்னும் எனக்கு தெரியல வேறு எங்கெங்கே இருக்குன்ட்டு. தெரிஞ்சால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த BattRe லோ ஈவி மாடல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 2 பேர் உட்காந்து போகலாம் அப்படின்னா 150 kg வரை வந்து வெயிட் லிஃப்ட் பண்ணும். அண்ட் BattRe லோ ஈவியில் இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெண்டுமே வந்து டிஸ்க் பிரேக் யூஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஃப்ரண்ட்டில் டிஸ்க் கொடுத்தது ஓகே, பேக்கில் வந்து டிஸ்க்கு வந்து தேவையே இல்லை தான், இருந்தாலும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான், அது வந்து பாராட்டணும். அந்த BattRe லோ ஈவியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எனக்கு வந்து ஒரு ஆவரேஜாக வந்து நான் வந்து ஒரு நாளைக்கே வந்து நான் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டுவேன், 60 கிலோமீட்டர் ஓட்டுவேன் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து BattRe லோ ஈவி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து 60லேருந்து 70 ரேஞ்ச் சொல்லுவாங்க. நீங்கள் BattRe உங்களுக்கு வந்து ஒரு டைம் சார்ஜ் போட்டால். அண்ட் அதே மாதிரி அதில் வந்து சார்ஜரும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த BattRe லோ ஈவியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பேட்டரி வந்து 3 years வாரண்டி கொடுக்குறாங்க. ஆனால் வந்து 3 years வாரண்டி கொடுக்குறாங்க, அது வந்து கன்ஃபார்மாக தெரியும். அண்ட் மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 2 years வாரண்டி கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம இனிக்மாவில் இல்லாதது ஒன்று வந்து அதில் மோட்டருக்கு வந்து 2 years கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். கடைசியாக வந்து அந்த ஃபைனல் ப்ரைஸுக்கு வருவோம். அந்த BattRe லோ ஈவி மாடலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 71,000 ரூபா வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் வருது. 71,000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா 71,000 ரூபாய்க்கு ஒர்த்து தான். அண்ட் இப்போ வந்து அடுத்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இனிக்மாவோட ஆம்பியர்ன்ற மாடல் பார்க்க போகிறோம். அந்த ஆம்பியரில் வந்து என்ன ஸ்பெஷல், இந்த BattRe லோ ஈவியில் இல்லாத ஒரு ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆம்பியரில் வந்து உங்களுக்கு வந்து டாப் ஸ்பீடு வந்து 40 ரேஞ்சு போகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் மோட் இருக்குது. ஃபஸ்ட் மோட் 30, செகண்ட் 35, தேர்ட் மோட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 ஸ்பீட் போகும். ஃபுல் சார்ஜ் இருக்கும்போது உங்களுக்கு கேரண்டியாக வந்து 40 ஸ்பீட் போகும். இப்போது அதே தான் நான் என்ன சொல்கிறேன்னா, BattRe மாடலில் வந்துட்டு நீங்கள் டாப் ஸ்பீடே வந்து 35 தான், ஃபுல் சார்ஜ் இருக்கும்போது தான் 35 போகும். உங்களுக்கு வந்து பேட்டரி ட்ரைன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 35 ஸ்பீட்லேயே போகாது கடைசி வரைக்கும், ஏன்னா வந்து ஸ்பீடு குறைய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது இப்போ ஆனால் நம்ம இனிக்மாவோட ஆம்பியரில் ஃபஸ்ட்டு டாப் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40, கடைசி வரைக்கும் ட்ரெயின் ஆனால் கூட உங்களுக்கு வந்து கேரண்டியாக 35 வரைக்கும் போகலாம். ஆனால் அதில் வந்து அப்படி கிடையாது, உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்பீடு வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு ப்ளஸ் வந்து என்னென்னா இந்த இனிக்மாவோட ஆம்பியரில் இருக்குது. இந்த இனிக்மா ஆம்பியர் பிராண்டில் யூஸ் பண்ணியிருக்க பேட்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி.
அதில் நான் சொன்ன லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட் பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும். நம்ம லித்தியம் அயன் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு 3 to 4 மணி நேரம் சார்ஜிங் டைம் ஆகும். ஒன்று வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டெக்னிக்கலாக ரொம்ப நேரம் சார்ஜ் போடுற பேட்டரி தான் வந்து லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். அதனால தான் வந்து நிறைய இபைக் கம்பெனியில் வந்து லித்தியம் அயன் பேட்டரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. எனிக்மாவோட ஆம்பியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40 ஸ்பீட் போகலாம், உங்களுக்கு வந்து 60லேருந்து 70 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நம்ம ஓட்டி செக் பண்ணி பார்த்துருக்கோம், நமக்கு வந்து 66 கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்குது. இனிமேல் நம்ம சேனலில் அடுத்து ஒவ்வொரு மாடலோட இப்போ நம்ம என்னெல்லாம் ரிவ்யூ போட்டிருக்கோமோ அந்த மாடலோட மைலேஜ் டெஸ்ட்டும் நம்ம சேனலில் கூடி சீக்கிரம் வரப்போகுது. அண்ட் எனிக்மாவோட ஆம்பியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 66 கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கேரண்டியாக கிடைக்குது. நம்ம செக் பண்ணி பார்த்துருக்கோம். அந்த எனிக்மா ஆம்பியர் பிராண்டுக்கு வந்து 3 இயர்ஸ் பேட்டரிக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தராங்க. மோட்டருக்கு வந்து 1 இயர் வாரண்டி தராங்க. அண்டு வந்து உங்களுக்கு வந்து சார்ஜர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த சார்ஜர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25%, 50%, 75%, 100%ங்கிறது வந்து அதிலே காட்டிடும். அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம எனிக்மா பிராண்டில் இருக்குது. இந்த எனிக்மா பிராண்ட் ஷோரூம் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. எனக்கு வந்துட்டு அந்த பேட்ரி லோ இவி வந்து கோயம்புத்தூர், சேலம் தான் தெரியும். இன்னும் வேறு எங்கே இருக்குன்னு எனக்கு வந்து சரியாக தெரியல. நீங்கள் வந்து இந்த ரெண்டு பைக்கு பற்றியுமே நான் வந்து ஃபுல்லாக சொல்லிட்டேன். 2 பைக்கில் வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து சொல்லிட்டேன். ரெண்டுலேயுமே என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்ன்ட்டு. பேட்ரி லோ இவியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனக்கு வந்து சீக்கிரமாக சார்ஜ் ஏறணும்ப்பா அப்படின்னா உங்களுக்கு 2.5 மணி நேரத்தில் சார்ஜிங் டைம் வரும். நீங்கள் 2.5 மணி நேரத்தில் சார்ஜ் போட்டுக்கலாம், உங்களுக்கு வந்து சார்ஜ் ஃபுல்லாகிடும். ஆனால் எனிக்மாவோட ஆம்பியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 to 4 ஹவர்ஸ் வந்து சார்ஜிங் டைம் ஆகும். இல்லைப்பா எனக்கு வந்து சார்ஜிங் டைம் வந்து பொறுமையாக வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு வந்து பேட்டரி லைஃப் டைம் வந்து ரொம்ப நாளைக்கு வரணும் அப்படின்னா வந்து எனிக்மாவோட ஆம்பியர் வந்து சூஸ் பண்ணுங்கள். எனிக்மாவோட ஆம்பியர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 71,000 ஆன்ரோட் ப்ரைஸு. அதே பேட்ரி லோ இவி மாடலோட ஆன்ரோட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வந்து 71,000 தான். ரெண்டுமே வந்து சிமிலர் தான். அதுக்காக தான் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரெண்டையுமே கம்பேர் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பேட்ரி லோ இவியில் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்டும் எனிக்மாவில் வந்து லித்தியம் அயன் பேட்டரியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த பேட்டரி ஓகே அப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எனக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகணும் அப்படின்னா பேட்ரி லோ இவி மாடலை கன்சிடர் பண்ணுங்கள். இல்லைப்பா எனக்கு வந்து பேட்டரி லைஃப் டைம் வரணும், எனக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்டி அதெல்லாம் வேணும், எனக்கு ஸ்பீடு வந்து 40 வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனிக்மாவோட ஆம்பியர் பிராண்டுக்கு போங்க. இது 2 தான் வந்து என்னோட மெயின் சஜஷன். 2ஓட ஆன்ரோட் ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 71,000 தான். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இதில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சரௌண்டிங்ஸ் ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து கரூரில் இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எனிக்மாவோட ஆம்பியர் எடுத்துக்கலாம். இப்போ நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் அப்படின்னா பேட்டரி லோ இவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நாமக்கல்லில் இருக்கேன், சேலமில் இருக்கேன் அப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனிக்மாவோட ஆம்பியரே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சுற்றி இருக்க லொக்கேஷன் பாருங்கள். ஏன் இதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு ஃபால்ட்டு, ஒரு ரிப்பேர்னால் உடனே உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஃபால்ட் ஆச்சுன்னா வந்துட்டு உடனே இப்போ கரூரில் நம்ம இருக்கோம் அப்படின்னா கரூரில் கொண்டு போய் பார்த்துக்கலாம் உடனே டக்குன்னு. இல்லாத ஒரு ஷோரூமில் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம சர்வீஸ் கலைய முடியாதுல்ல. அதுக்காக தான் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து ஸ்பெஷலாக சொன்னது. 2 மாடலுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான். இந்த பேட்டரி லோ இவிங்கிறதுல வந்து நீங்கள் வந்து 3 AH பேட்டரி வந்து வேணும்னா இன்க்ளூட் பண்ணிக்கலாம். 24 AH போட்டுக்கலாம், 30 AH போட்டுக்கலாம், 40 AH போட்டுக்கலாம். 30 AH போடுற பேட்டரி வந்து 71,000. அதை தான் வந்து நான் போட்டு கம்பேர் பண்ணி நண்பர்களே இந்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட HM eBike சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் எல்லா மைலேஜ் வீடியோவும் வரப்போகுது. யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் புதுசாக பண்ண போகிறோம். அவ்வளோதான் நண்பர்களே, பாய்.